உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. ஸோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஹேர் ஷேவர் மாடல் தாங்க பார்க்க போறோம். அதாவது பேக் ஷேவர் அப்படின்னு சொல்லலாம். இது பேக் ஹேர் ஷேவரா இது ஆக்ட் ஆகுது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதுகுல நிறைய மென்ஸுக்கு பாத்தீங்கன்னா அதிகப்படியான முடி இருக்கும். சோ அது பாத்தீங்க அப்படின்னா அழுக்கு சேர்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸா நம்மளுக்கு மாறிடுது. சோ அதனால நிறைய மென்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களுடைய முதுகுல இருக்கக்கூடிய அந்த ஹேர்ஸ் ரிமூவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் ஆனா கண்டிப்பா இதுக்கு ஒரு பர்சன் தேவைப்படும் இல்லையா? ஏன்னா நம்ம கை அவ்வளவு தூரம் போகிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. அப்படின்ற பட்சத்துல இதுக்காகவே கொண்டு வரப்பட்டது தான் இந்த பேக் ஷேவர் அப்படின்ற ப்ராடக்ட். இதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க பிளேட்ஸ் பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணி நம்ம பாத்தீங்கன்னா நம்மளே நம்மளுடைய பேக்ல இருக்கக்கூடிய ஹேர்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ற மாதிரி மிரர்ஸை பார்த்தோ ரிமூவ் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு ஈஸியா நீங்களே ரிமூவ் பண்ணலாம்னா தாராளமா பண்ணிக்கலாம். நல்லா உங்களுடைய முதுகுக்கு ஏத்த மாதிரியான டிசைனுக்கு ஏத்த மாதிரியான ஹைட் ஆப்ஷன்ஸ்லயுமே அட்ஜஸ்ட் பண்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ்லயுமே நம்மளுக்கு இந்த பேக் ஹேர் ஷேவர் அப்படிங்கிறது கிடைக்குது. ஹோல் பாடி பார்ட்ஸுக்குமே நம்ம தாராளமா யூஸ் பண்ணிக்கலாங்க. பேக் ஷேவர்னா பேக்கு மட்டும் யூஸ் பண்றது அப்படின்னு நினைக்க வேண்டாம். டோட்டலா எல்லா விதமான இடங்கள்லயுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொருத்தருடைய ஹெல்ப் தேவை இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இந்த ப்ராடக்ட்டை ப்ரிஃபர் பண்ணலாம். ஹேர் ரிமூவல் அண்ட் பாடி ஷேவர் ஃபோல்டபிள் டிசைனோடவே நமக்கு இது கிடைக்குதுங்க. ஆனா ரொம்பவே லிமிட்டடான சில கம்பெனிஸ் மட்டும் தான் இந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றாங்க. ரீப்ளேசபிளா இருக்கக்கூடிய அல்ட்ரா வைட் பிளேட்ஸோடவே நமக்கு இது வருதுங்க. ட்ரை அண்ட் வெட் மெத்தட்ல நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஸ்மூத் அண்ட் சேஃபா இதை அக்சஸ் பண்ற மாதிரியான ஷேவிங் ஆப்ஷனோடவே வருதுங்க. 5 pieces ஆஃப் ஷேவிங் பிளேட்ஸுமே நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணும்போதே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க சில பிராண்ட்ஸ். ஃபோல்டிங் ஜாயிண்ட், ஹேங்கருக்கான அந்த ஒரு ஹோல்ஸுமே நம்ம கொடுக்குறாங்க. ஸ்க்ரூவை அன்ஸ்க்ரூ பண்ணி நம்ம பிளேட்ஸ் ரீப்ளேஸ் பண்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல வரக்கூடிய பேக் ஹேர் ரிமூவல் ஷேவர் மாடல் என்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல மேக் கிரியேட் பேக் ஷேவர் பத்தி பார்க்க போறோம். பேக் ஹேர் ரிமூவல் அண்ட் பாடி ஷேவரா வருது. ரீப்ளேசபிள் அல்ட்ரா வைட் பிளேஸோட தராங்க. ஃபோல்டபிள் லாங் ஹேண்டில் வித் DIY சேவ் ஆப்ஷனோட வருது. வித் லென்த் ஆஃப் அப் டு 17 inches சேவோட வருதுங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 679 rupeesக்கு செல் பண்றாங்க. 7.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 65 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல கேரண்டிஸ் பேக் ஷேவர் பத்தி பார்க்க போறோம். பேக் ஹேர் ரிமூவல் அண்ட் பாடி ஷேவர்ஸ் ஆகுது. DIY பேக் ஷேவர் ஃபார் மென், உமன் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. கேன் ஹெல்ப் யூ டு ஈஸிலி ரீச் த ஹார்ட் ஏரியாஸ். ஷேவர் அண்ட் ஸ்டோர் இன் ட்ரை என்வரான்மெண்ட்ல கீப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1005 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் கிடையாது. 6th பிளேஸ்ல மேரி ஷாப் பேக் ஷேவர் பத்தி பார்க்க போறோம். பேக் ஷேவர் ஃபார் மென், பேக் ஸ்கிராச்சரா வருது. எர்கோனமிக் ஹேண்டில், பாடி ஷேவர் ப்ளூ கலர்ல தராங்க. யூஸ் ஆன் ஷேவிங், ஹேர் ரிமூவல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. எக்யூப்டு வித் 5 ஹெட் ரீப்ளேசபிள் ஆக்சஸோட தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1038 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் கிடையாது. 5th பிளேஸ்ல சீக்ரெட் பேக் ஷேவர் பத்தி பார்க்க போறோம். மல்டி ஃபங்க்ஷனல் ஹேர் ரிமூவல் கிட் ஷேவர்ஸா வருதுங்க. சேவிங் ஹேர் வித் ரேசர் பிளேட்ஸோட ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. டிசைன்ட் வித் ஃபிளெக்சிபிலிட்டி இன் மைண்ட்ஸோட வருதுங்க. ஹேண்டில் கேன் பி அட்ஜஸ்ட் டு ப்ரிஃபர்ட் ஆங்கிள். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1407 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் கிடையாது. 4th பிளேஸ்ல வெலூரா பேக் ஷேவர் பத்தி பார்க்க போறோம். பேக் ஷேவர் ஃபார் மென் அண்ட் எர்கோனமிக் ஃபோல்டிங்கோட வருதுங்க. ஈஸி டு யூஸ் ஃபிளெக்சிபிள் பேக் ஹேர் ட்ரிம்மர், போத் ஃபார் வெட் அண்ட் ட்ரை யூஸ் பண்ணிக்கலாம். எக்யூப்டு வித் 5 ஹெட்ஸோட வருது. இட் இஸ் கன்வீனியன்ட் அண்ட் ஈஸி டு கிளீன் ஷேவரா வருதுங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1508 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் கிடையாது. 3rd பிளேஸ்ல ஹேர்டக்கர் பேக் ஷேவர் பத்தி பார்க்க போறோம். அப்கிரேடட் மென்ஸ் எலக்ட்ரிக் பேக் ஷேவர்ஸ் யூஸ் ஃபார் ஃபேஷியல், ஆர்ம், சின், பியர்ட் ட்ரிம்மர் யூஸ் பண்ணிக்க முடியும். கார்ட்லெஸ் ஹேர் கிளிப்பர் வித் அட்ஜஸ்டபிள் எக்ஸ்டென்ஷனோட வருது. ஹேண்டில் வாட்டர் ப்ரூஃப் வித் LED டிஸ்பிளேயோட தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1849 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 594 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல ஸ்டைல் ஹேவன் பேக் ஷேவர் பத்தி பார்க்க போறோம். எலக்ட்ரிக்கல் பேக் ஷேவர் பாடி ஹேர் ரிமூவல் டூல் ட்ரே இதுங்க. எக்ஸ்ட்ரா ஒயிட் பிளேட் won't hurt your skin. 2 AA batteries not include, easy to use மாடலா கொண்டு வந்திருக்காங்க. ஃபோல்டபிள் எலக்ட்ரிக்கல் பேக் ஷேவர் பாடி ஹேர் ரிமூவல் யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2334 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் கிடையாது. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மேங்க்ரூமர் பேக் ஷேவர் பத்தி பார்க்க போறோம். 2 ஷாக் அப்சர்வர் ஃபிளெக்ஸ் ஹெட் அண்ட் பவர் ஹிஞ்சோட வருது. எக்ஸ்ட்ரீம் ரீச் ஹேண்டில் அண்ட் பவர் பஸ்டோட தராங்க. 1.8 இன்ச்க்கான அல்ட்ரா வைட் பேக் க்ரூமர் பிளேடோட வருதுங்க. பேட்டரி அலோ ஃபார் ஈஸி அண்ட் ஃபாஸ்ட் ரீசார்ஜிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 18,994 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 14,142 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த பேக் ஷேவர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் உள்ள சூப்பரான பார்ட்டி வீடியோஸ் பாபா. See you. Have a nice day.